சா பத சரி க சாரி தச பத க ப ரி க பத ரி சரி க சாரி தரி சதா பகரி சத சாரி க பத ரி சத பத பத தச சரி ரி கரி பாக கரி ச கரி க சாரி தரி சதா கபத சரி சாத பகரி ச கபத சரி க சா பத ச ப சரி க சா சரி க சா பத சரி க சரி த ச பத க ப ரி க ப த ரி சரி க சரி த ரி த பகரி ச த ச ரி க பத ரி த த பத பத த ச சரி ரி க ரி பக கரி ச கரி க ச ரி த பக பத சரி ச த பகரி ச க பத சரி க ச